ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு நிறைஸ் கிச்சன். டுடே வந்து ஒரு மூலிகை டீ போட போகிறேன். இப்போ அந்த மூலிகை டீ வந்து நான் குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். எப்போதுமே நான் இந்த டீ வந்து வச்சு குடிப்பேன். தலைவலி, உடம்பு கை கால் வலியாக இருந்தாக்கா இந்த டீ வச்சு குடிப்பேன். சரி, இப்போ இன்றைக்கி வந்து இதை வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டுன்னு உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டுன்னு இது பண்ணுறேன். வாங்க இந்த டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 1 டம்ளர் தண்ணி, ஒருத்தருக்குன்றதுனால 1 டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம 1 பை 1 சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி லேசாக பபிள்ஸ் வருது. இப்போ இந்த டைமில் வந்து 1 ஸ்பூன் வந்து டீத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒருத்தருக்குன்றதுனால 1 ஸ்பூன் போதும். இதோட இஞ்சி வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை துண்டு, சும்மா ஒரு கொஞ்சமாக அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஓமவல்லி இலை. இங்கே பாருங்கள், இந்த ஓமவல்லி இலை தான் வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. சளி, தலையில் நீர் கோத்து இருக்கிறதுக்கெலாம் டக்குன்னு கேட்கும். இது வந்து எங்கள் வீட்டிலையே இருக்குது செடியில். இந்த ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த இலையை வந்து அப்படியே போடாமல் கொஞ்சம் பிச்சு போடுங்க. ஏன்னா அதில் விட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். நம்ம இப்படி பிச்சு போட்டோம்னா, முழுசாக போட்டோம்னா அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். போட்டோம்னா சீக்கிரமாக அந்த எசன்ஸ் இறங்கும். அது கூட பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருந்துளசி இதுவும் எங்கள் வீட்டு செடியில் இருக்குது. கருந்துளசி இதுவும் ஒரு 10 துளசி எடுத்துக்கோங்க. ஒருத்தருக்கு நான் சொல்கிற அளவு வந்து இப்போ ஒருத்தருக்கு. இதுவே 4-5 பேர்த்துக்கு வேணும்னா இதை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இந்த டீ வந்து உடனடியாக ரெமெடி கிடைக்கும். கைக்கால் அசதி, உடல் சோர்வு, தலைவலி, தலையில் நீர் கோத்து இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து டக்குன்னு ரெமடியாக இருக்கும். இதுக்கு ஸ்வீட்டுக்கு வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் சர்க்கரை, ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. வெல்லம், பனங்கற்கண்டு இது மாதிரி இருந்தால் எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. அதான் நல்லது. ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கட்டும். இங்கே பாருங்கள், மூலிகை டீ ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஸ்மெல் வருது, சூப்பராக. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இங்கே பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான மூலிகை டீ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ரிசல்ட், உடனே ரெமெடி கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.